ஹலோ வியூவர்ஸ், ஐ எம் டாக்டர் ஏ விடுதலைமணி ஃப்ரம் ஆதித்ய வைத்தியசாலா. நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா அலர்ஜிக் ரைனைட்டிஸ், ஆஸ்துமா, வீசிங் இந்த மாதிரியான வியாதிகளால் யார் யாரெல்லாம் பாதிக்கப்படுறோம், அதுக்கான காரணம் என்ன, அதுக்கான தீர்வை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாக இந்த மாதிரி வியாதிக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து ஒரு ஃபேமிலியில் வந்து அப்பா அம்மாவுக்கு இந்த வியாதி இருக்குதுன்னா, இந்த சைனஸ் பிரச்சனை இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னா, அவங்க பிள்ளைங்களில் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டஸ்டி என்வரான்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க, அதாவது ஃப்ளார் மில்லில் இருக்கிறவங்க, சிமெண்ட் ஃபேக்ட்ரிஸில் வேலை செய்கிறவங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குவாரிஸு அந்த மாதிரி பொல்யூட்டட் என்வரான்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி தொந்தரவுகள் வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோய் சக்தி கம்மியாக இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி தொந்தரவு வரும். அப்புறம் பழங்கள் ரொம்ப கம்மியாக அவங்களோட உணவில் வந்து ரெகுலராக பழங்கள் எடுக்காதவங்களுக்கும் தொந்தரவு வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து வாரத்தில் ஒரு தடவை எண்ணெய் குளிகள் அந்த மாதிரி எதுவுமே எடுக்காதவங்களா இருக்கணும். இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் இந்த மாதிரி தொந்தரவுகள் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி நம்ம வந்து சைனஸ் பிரச்சனையை வந்து அதாவது டஸ்ட் அலர்ஜி, அதாவது அலர்ஜிக் ரைனைட்டிஸ்னு அதை சொல்லுவோம். இதை வந்து நம்ம ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. இது வந்து நிறைய பேருக்கு வந்து இன்னும் வந்து பெரிய ப்ராப்ளம் கொடுக்கும். அதாவது சில பேருக்கு வந்து சைனசைட்டிஸாக மாறலாம். அலர்ஜிக் கண்டிஷன்ஸ் வந்து அது வந்து பிற்காலத்தில் வந்து அலர்ஜிக் ஆஸ்தமாவாக கூட மாறலாம். ஸோ இதுக்கான தீர்வு நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். தீர்வுன்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக நம்ம டஸ்டி என்வரான்மெண்ட்டில் இருக்கும்போது ஒரு மாஸ்க் போட்டுக்கிறது, அதுக்கப்புறம் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை எண்ணெய் குளியல் எடுத்துக்கிறது, நம்ம சாப்பிட்ற உணவுகளில் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறது, அதாவது ஆரஞ்சஸ்ஸு, சாத்துக்குடி, அப்புறம் பீச்சஸ்ஸு, இந்த லெமன் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வைட்டமின் சி அதிகமாக இருந்தால் நமக்கு நேச்சுரலாகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். அது மூலமாக வந்து ரெகுலராக வந்து இந்த டஸ்ட் அலர்ஜிலேருந்து நம்ம வந்து தீர்வு காண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட உணவு பழக்கத்தில் நிறைய காய்கறிகள் இருக்கிற மாதிரி சாப்பிட்டுக்குங்க. அப்புறம் ப்ரோட்டீன் இருக்கிற மாதிரி சாப்பிட்டுக்குங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்புறம் தினசரி வந்து டைமுக்கு சாப்பிட்றது, நல்லா தூங்குறது, அப்புறம் ஒரு 45 மினிட்ஸ் வந்து வாக்கிங் போகிறது, அப்புறம் டெய்லி வந்து ஒரு 5 மினிட்ஸ் பிராணாயாமம், அதை மூச்சு பயிற்சி பண்ணுறது, இதெல்லாமே உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி தொந்தரவுகள் இன்னமும் எனக்கு இருக்குதாங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்ணி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் இன்னும் ஒரு டிப்ஸ் தரேன். அதாவது என்னென்னா உங்களுக்கு வந்து சூப்பர் ஃபைன் ஒரு ஒரு குறிப்பிட்ட பவுடர்ஸ் இருக்குது. அதாவது என்னென்னா ஆடாதொடை, தும்பை, தூதுவளை, துளசி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கண்டங்கத்திரி, இதெல்லாமே நம்ம நாட்டு மருந்து கடையில் ஒரு 100 கிராமாக வாங்கிட்டு அது எல்லாத்தையும் ஒரு டப்பாவில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு டெய்லி காலையில் ஒரு ஸ்பூன் வந்து கொஞ்சம் வெந்நீரில் கலந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேனில் கூட கலந்து எடுத்துக்கலாம். இது ரெகுலராக எடுக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த ரொம்ப நாளாக இருக்கிற நாள்பட்ட சளி, ஆஸ்துமா, வீசிங், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலைவலி, தலைபாரம் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். அதுமாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை இந்த தலைபாரம் இந்த மாதிரி சைனசைட்டிஸ் இருக்கிறவங்க வந்து வாரத்துக்கு ஒரு தடவை ஆவி பிடிக்கிறதுனா எப்படின்னா துளசி, வேப்ப இலை, நொச்சி இதெல்லாம் போட்டு ஒரு ஆவி பிடிக்கலாம். அது வந்து வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணிங்கன்னா நல்லாவே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். தேங்க்யூ.